ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டே டு டே லைஃப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஹனி தோசை எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு தோசை பேனில் தோசை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா ரோஸ்ட் மாதிரி வர மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன் சைடு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து மேலே நெய் தடவிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கீ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து பெப்பர் வந்து தூவி விட்டுக்கோங்க. நான் வந்து என்னோடய பெரிய பையனுக்கு பண்ணுறனால 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஹனி வந்து ஆட் பண்ணேன். அவன் வந்து சாப்பிட்ருவான் அப்படின்றனால. சின்ன குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா ஹனி வந்து கம்மி பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து கஃபுக்கு வந்து ஹனி பெப்பர் வந்து ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டோம்னா இருமல் வந்து குறைவாகும். சில குழந்தைங்கள் வந்து ஹனி பெப்பர் வந்து ஆட் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா. நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கறது மூலமாகவும் நம்மளுக்கு கஃபு வந்து சரியாகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைக்கும் ஹனி டேஸ்ட் இருக்கிறதுனால விரும்பியும் சாப்பிடுவாங்க. அட் தி சேம் டைம் கஃபும் வந்து சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து வேறு வீடியோஸ் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.